ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சாக்லேட் ஐஸ்கிரீம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அகாரோ ஐஸ்கிரீம் மேக்கரை யூஸ் பண்ணி தான் இந்த ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதில் மேலே தான் மோட்டார் இருக்கும். இதில் நமக்கு ஒரு பேடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பேடல் நம்ம டிட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது இதில் கீழே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஃப்ரீசர் பவுல் கொடுத்துருக்காங்க. இது டபுள் லேயர் அலுமினியம் பவுலு. இந்த 2 லேயருக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு கூலிங் லிக்விட் கொடுத்துருப்பாங்க. இந்த பவுலில் நம்ம ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு ஒரு 12 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரீசரில் வைக்கணும். இப்போ நான் இந்த பவுலில் ஒரு 12 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் ஜிஎம்எஸ் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஜிஎம்எஸ் பவுடர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளிசரால் மோனோஸ்டீரேட். இது ஒரு திக்கனிங் ஏஜென்ட்டு. நம்மளோட ஐஸ்கிரீமுக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கறதுக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் 1/8 டீஸ்பூன் அளவுக்கு சிஎம்சி பவுடர் சேர்த்துக்கலாம். சிஎம்சி பவுடர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பாக்சி மீத்தைல் செல்லுலோஸ். இது ஒரு ஸ்டெபிலைசர். அது கிறிஸ்டலைஸ் ஆகாமல் நல்லா க்ரீமியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த சிஎம்சி பவுடர் ஆட் பண்ணுறோம். இந்த ஜிஎம்எஸ் சிஎம்சி பவுடர் ரெண்டுமே ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கடையில் கிடைக்கிற அதே டெக்ஸ்சரில் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா இது ரெண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இதில் 250 ml பால் எடுத்து வச்சுருக்கேன். இதிலேருந்து ஒரு 50 ml பாலை மட்டும் இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக மீதி இருக்கிற 200 ml பாலை ஒரு சாஸ்பேனில் ஊற்றி நல்லா காய்ச்சிக்கோங்க. இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கலந்து வச்சுருந்த அந்த சாக்லேட் மிக்சரை நம்ம பாலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சுது அப்படின்னா நல்லா திக்காயிடும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து திக்காகி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு 25 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் சேர்த்துக்கோங்க. இதில் உள்ள ஹீட்டே சாக்லேட் மெல்ட் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சாக்லேட் ஆட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், சாக்லேட் எல்லாம் கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றி இதை நம்ம ஃப்ரீசரில் ஒரு 40 நிமிஷம் வச்சுக்கலாம். நம்மளோட சாக்லேட் ஐஸ்கிரீம் பேஸ் நல்லா கூலிங் ஆன பிறகு ஒரு பவுலில் 250 ml அளவுக்கு அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம சில் பண்ணி எடுத்து வச்சுருக்க சாக்லேட் பேஸை சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஐஸ்கிரீம் பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரீசர் பவுல் ஒரு 12 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இது நல்லா கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஐஸ்கிரீம் பண்ண முடியும். இப்போது இந்த பவுலில் இந்த ஐஸ்கிரீம் மேக்கருக்குள்ளே ஃபிட் பண்ணிடுங்க. இப்போ இந்த மூடியை அதில் நல்லா ஃபிட் பண்ணிடுங்க. இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மிஷினை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஐஸ்கிரீம் பேஸை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இது எல்லாத்தையும் இதில் ஊற்றிட்டு இந்த மிஷினை அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு ரன் பண்ண விட்டுறலாம். 20 நிமிஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் சவுண்ட் கொஞ்சம் வேறு மாதிரி வரும். அந்த மாதிரி வர ஆரம்பித்தோடனே நம்ம மிஷினை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஐஸ்கிரீம் நல்லா திக்காக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பைப்பிங் பேக்குள்ளே போட்டு கோன் மேலே அப்படியேவும் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைனா இதை நம்ம திரும்பவும் ஃப்ரீசரில் ஒரு 1 மணி நேரம் வச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா திக்காகிடும். நம்ம ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் தான் சர்வ் பண்ண போகிறேன். அதனால் இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஒரு 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் 1 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த ஐஸ்கிரீம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம இதை சர்வ் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா டேஸ்டியான சாக்லேட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள். நன்றி.